கடையூர் வட்டம் குடிமுடி குட்காவில் அமைந்துள்ள வாழமலையாறு, வாழமலையாறு இடத்துல ஏழு குளங்கள் இருக்கு. இந்த ஏழு குளங்கள் பெருகிற போது கடைசியில் வரும்போது வந்து நாரப்புரியோட அந்த பாசனம் வந்து முடியுது. அது கீழக்க இருக்கக்கூடிய குளக்கள் வந்து நிலதான். ஆனால் இருந்த போதிலும் ஊர் அழகி வந்து கூடுதலாக இருக்கிறதுனால ஊர் அரங்கிருக்க குளங்கள் வந்து ஊரை நுழையக்கூடிய அளவில் குளங்குளத்தில் வந்து தண்ணி அறிப்போச்சு. இந்த தண்ணியை ஏழு குளம் நிறைஞ்ச உடனே அருகாமையில் இருக்கக்கூடிய சிந்தாமணி கிராமத்திற்கு செல்லக்கூடிய அந்த கோட்டமலை அதில் இறந்து விடுறதுக்கு வழிகள் இருக்குது. நீர் பாஞ்சா அணை உண்டு, அடுத்து காஞ்சிபட்டி அணைக்கட்டு, இந்த ரெண்டு அணை வந்து திறந்து விடுறதுக்கு வழிகள் வசதிகளாக இருக்குது. அந்த வசதிகள் வந்து அரசாங்கம் பொதுப்பணித்துறை செஞ்சு கொடுக்காம இன்றைக்கு விவசாயிகள் விவசாய நிலத்துக்கு செல்லக்கூடிய அந்த பாதையிலே வந்து அந்த பொதுப்பணித்துறை ஏ தீபக் என்போரும் அவரோடு ஏவாக இருக்கக்கூடிய கண்ணன் என்பவர் வந்து ஜெய்ஜிபீந்திர மூலமாக வந்து உடைச்சிருக்காங்க. அந்த உடைச்சி அணையும் தீர்த்தணும். அது மட்டும் இல்லாமல் நகராட்சி ஏற்கனவே அமைத்து கொடுத்த சாட்சாலையை வந்து ஜெய்ஜிபீந்திர மூலம் வந்து உடைச்சிருக்காங்க. இவங்கள் மீது துறவியான அரசு நடவடிக்கை எடுத்து அந்த ஜெய்ஜிபி இயந்திர உண்மையான வந்து வழக்கு பதிவு செய்யணும். தொடர்ந்து இந்த விவசாயிகள் கொண்டு வரக்கூடிய அந்த பாதை ஒப்புரியிலிருந்து வெள்ளப்பழத்து வரைக்கும் செய்யக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய பாதைகள் ஏற்கனவே வந்து இருக்குது. இந்த பாதைகள் வந்து இன்றைக்கி நலிவடைந்து போய் அவ்வளவு சிந்து மூலியமாக எந்த பாகமும் ஆடு நடந்து வரக்கூடிய சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் அரசு பொதுப்பணித்துறையும் வருவாய் துறையும் இணைந்து அந்த அளவீடு செய்து தண்ணீர் அந்த குளத்தை தண்ணீர் மழை தொடர்ந்து வர செல்வதற்கு அந்த தண்ணீர் வழித்தடமும் விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்கள் செல்வதற்கு சாலையும் அமைச்சர்களுக்கு இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் இணைந்து வந்து அதுக்கான ஆவணங்களை தயார் செய்து விவசாயிகளும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் குடியங்குடி வட்டார கமிட்டியின் தலைவராக வந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு கூறுகிறேன். நான் வந்து தமிழ்நாடு விவசாய சங்கம் வட்டார செயலாளர் எச் ஏ சீனிபாண்டியன், குடியங்குடி.